மாருதி ஸ்விஃப்ட் டைப் 2 பெட்ரோல் வேரியண்ட் காரில் பிரேக் அடித்தா நாய்ஸ் கேட்குது, சஸ்பென்ஷன் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லி கஸ்டமர் நம்ம வீடியோ பார்த்து சாயல்குடியிலேருந்து மதுரை நம்ம ஒர்க்ஷாப்க்கு எடுத்து வந்தாங்க. வீலை கழட்டி பிரித்து செக் பண்ணி பார்த்ததில் ஃப்ரண்டில் வர பிரேக் பேடும் ரோட்டும் வந்து தேய்மானம் ஆயிருந்துச்சு. பிரேக் பேட் நல்லா ஒட்ட தேய்மானம் ஆனதுனால தான் ரோட்டில் கோடு விழுந்து நம்ம ரோட்டும் சேஞ்ச் பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடில் வந்து ஓரளவுக்கு சுமாராக தான் தேஞ்சிருந்துச்சு. ஆனால் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பிரேக் பேட் நல்லா ஒட்ட தேய்மானம் ஆகி அந்த பிரேக் பேடில் கம்பி வரைக்கும் நல்லா ஒட்ட தேய்மானம் ஆகி அந்த கம்பி ஃபுல்லாக அந்த ரோட்டில் பட்டு நல்லா பள்ளமாக இருந்துச்சு. இதை கண்டிப்பாக நம்ம ட்ரூ பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் கணக்கு ரொம்ப கம்மியாகி பிரேக் டவுன் வரைக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நம்ம அதனால் பிரேக் பேட் ஓய் வாங்கி ஃபிட் பண்ணுறோம். ரோட்ரும் லெஃப்ட் ரைட் 2 பக்கம் செட்டாக மாற்றா ரொம்ப நல்லது. நம்ம அதனால் லெஃப்ட் ரைட் 2 பக்கம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பிரேக் பேடுமே வந்து செட்டாக தான் வரும். நம்ம அசம்பிளியாக வாங்கி 2 பக்கம் சேஞ்ச் பண்ணுறோம். சஸ்பென்ஷன் சவுண்டு கேட்குன்னு சொல்லி கஸ்டமர் இன்னொரு கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. ஆனால் சாக்காப்ஸில் லிங்க் ராடு லோயர் பால்ஜன் எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணி எனக்கு வந்து சவுண்டு அரெஸ்டானு சொல்லி சொன்னாங்க. சஸ்பென்ஷன் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு லிங்க் ராடில் வந்து சப்போர்ட்டோட பெரிய ராடு வரும். அதில் நம்ம சேக் பண்ணி பார்த்தால கொடன்னு புஷ்ஷெல்லாம் ரொம்ப தேய்மானம் ஆயிருந்துச்சு. இது வந்து நம்ம கழட்டி மாட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம். சப்ரேம்லாம் இறக்கி மாற்றணும். நம்ம அதிலே சிம்பிளாக ராடை கழட்டாமல் சப்ரம் இறக்காமல் கொஞ்சம் சிரமப்பட்டு அதில் உள்ள புஷ்ஷை கழட்டி செக் பண்ணி பார்த்ததில் பழசுக்கும் புதுசுக்கும் டிஃப்ரெண்ட் நிறையா இருந்துச்சு. இதனால தான் வந்து நம்ம எல்லா சஸ்பென்ஷன் மாற்றினாலும் இந்த ஒரு புஷ்ஷு மாற்றாம விட்டால் கூட சவுண்டு வரக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா வரும். ஆனால் வந்து நம்ம ஓட்டுறதுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. நம்ம 10,000 20,000 செலவு பண்ணாலும் இந்த புஷ்ஷில் தான் வந்து மேக்ஸிமம் கம்ப்ளைண்ட் வரும். செக் பண்ணி பார்த்தாலும் அருமையாக இருந்துச்சு. பள்ளமேல் நல்லா விட்டு ஓட்டி பார்த்துட்டு பிரேக்கு பேடு மாற்றணும்னா பிரேக் பேடெல்லாம் பம்ப் பண்ணணும். பம்ப் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்துட்டு கஸ்டமர்கிட்ட கொடுத்தோம். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சா நம்ம சேனல் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.